அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் பர்வீன்ஸ் ரெசிபி புக். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு சிம்பிளான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். டீ போடுற நேரத்துலேயே நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். இதுக்கு ரவை இருந்தாலே போதும். ஸோ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் எந்த பாத்திரத்தில் ஸ்வீட்லாம் செய்வீங்களோ அந்த பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதுமே இதில் நான் கொஞ்சமாக முந்திரி, பாதாம், அதுக்கப்புறம் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பாதாம் இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எல்லா நட்ஸையுமே உள்ளே சேர்த்து நம்ம நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துக்கணும். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ வீட்டுக்கு கெஸ்ட்லாம் வராங்க அப்படின்னும் போது நம்ம டக்குன்னு இந்த ரெசிபி செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நமக்கு செய்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாயசம் செய்கிறத விட இது ரொம்பவே ஈஸி, ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரே ஒரு வாட்டி இந்த ரவை கீர் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டேன். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் நம்ம அதே நெய்யில் நம்ம ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 5 ஸ்பூன் போல் ரவை நான் எடுத்திருக்கேன். இல்லைனா இந்த மாதிரி ஒரு சின்ன கிளாஸில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. இந்த ரவையை நீங்கள் நெய்யில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை நம்ம சிம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வறுத்தாலே போதும். வறுத்து எடுத்துட்ட பிறகு இதில் நம்ம பால் ஆட் பண்ணணும். அதனால் பாலை நான் ஏற்கனவே காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு பால் தேவைப்படும். நான் திக்காக தான் பால் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல். ஸோ நீங்கள் தண்ணி ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரவையை வறுத்துட்டு அதிலே நான் காய்ச்சி ஆற வச்சுருக்க பாலை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பாலை அப்போவுமே காய்ச்சி சூடாகவும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு உடனே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லைனா நமக்கு ரவை கட்டி கட்டியாக ஆகிடும். இப்போ நான் காய்ச்சி வச்சுருக்க பால் எல்லாத்தையுமே ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா ரவை நமக்கு நல்லா திக்காகி வந்துடும். ஸோ அதனால தான் நான் சொன்னேன் உங்களுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க அப்படின்னு. பால் ஒரு 1/2 லிட்டர் பாலுக்கு 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் குக் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கைவிடாமல் இதை கிண்டிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால் சிம் டு மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இருந்தீங்கனாலே ரவை நமக்கு சூப்பராக வெந்து வந்துடும். நான் இதில் ஒரு கிளாஸ் தண்ணியுமே ஆட் பண்ணிட்டேன் பால் ஊற்றின பிறகு. அதனால் மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா குக் பண்ணி இதை கொதிக்கிற கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நல்லா இது கொதித்ததும் நம்ம சிம் ஃப்ளேமில் போட்டுடலாம். ஒன்ஸ் ரவை குக் ஆயிடுச்சுனாலே நமக்கு இந்த ரெசிபி முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதில் நட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் நான் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரை ஒரு 100லேருந்து ஒரு 150 கிராம் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை இருந்தால் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே நமக்கு கரெக்டான ஒரு இனிப்பு இருக்கும். 100 கிராம் சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா இன்னொரு 2 ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நான் சிம் ஃப்ளேம்லேயே தான் குக் பண்ணிகிட்டு இருக்கேன். இது கூட நம்ம ஒரு 3 ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். ஏலக்காய் பவுடர் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஏலக்காய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சிம் ஃப்ளேம்லேயே இதை கொதிக்க விட போகிறேன். சர்க்கரை நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துடும். நல்லா வாசனையாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இல்லைனா கீழே நமக்கு தீஞ்சு போயிடும். தீஞ்சு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த ரெசிபியே நமக்கு நல்லா இருக்காது. சர்க்கரை நமக்கு நல்லா கரைஞ்சி இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். இப்போது இதில் ஒரு சிட்டிக்கை அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு சிட்டிக்கை அளவுக்கு போதும், அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது. ஒரு சிட்டிக்கை அளவுக்கு உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு சேர்த்தா தான் நமக்கு இனிப்பு நல்லா தெரியும். அதே மாதிரி இந்த ரவா கீர் டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதில் நான் இன்னும் ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்க போகிறேன். இதுதான் முக்கியமான பாயிண்ட். நெய் ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இன்னொரு 1 ஸ்பூன் போல் நெய் ஊற்றிக்கலாம். மொத்தமாகவே இதுக்கு நம்ம ஒரு 20 ரூபாய்க்கு நெய் வாங்கி ஊற்றினாலே போதும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம இதில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நட்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெய் போட்ட பிறகு உடனே நம்ம நட்ஸ் போட்டுறணும். அப்போ தான் அந்த நெய்யோடு சேர்ந்து நட்ஸில் நல்லா அந்த நெய்யோட ஸ்மெல் இறங்கும்.
அவ்வளோதான், சூப்பரான ரவா கீர் வந்து நம்ம சட்டுன்னு செஞ்சிட்டோம். இதை அப்படியே வந்து நீங்கள் சூடாகவும் வந்து சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் நல்லா சில்லுன்னு இருக்கும்போது சர்வ் பண்ணலாம். ரெண்டுத்தில் நீங்கள் எப்படி சர்வ் பண்ணாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கெஸ்ட்டுக்கெலாம் வந்து ரொம்பவே பிடிக்கும். இதுக்கு வந்து நீங்கள் பூரி சுட்டுட்டு பூரி கூட கூட நீங்கள் எதை சர்வ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் வந்து எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.